சென்னையில் மணலி மற்றும் எண்ணூர் பகுதிகளில் 3 நாட்களாக தேங்கியுள்ள மழைநீரால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மணலி அருகே பருவமழை பெய்து 3 நாட்களாகியும் அப்பகுதியில் தேங்கியுள்ள மழைநீருடன் பாதாள சாக்கடை நீரும் கலந்து துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதிவாசிகள் பெரிதும் சிரமமடைந்து வருகின்றனர். இதேபோல் எண்ணூர் வெற்றி விநாயகர் நகர் முழுவதும் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. தொடர்ந்து வீடுகளில் உள்ளேயும் மழைநீருடன் கழிவு நீரும் கலந்து உள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர்.